அனைவருக்கும் மையபூமி யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சிதம்பரத்தில் ஒரு வருஷத்துக்கு மேலே ரொம்ப குரங்குகளோட அட்டகாசம் ஜாஸ்தியாக இருந்தது. அதை யார்கிட்ட எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்னு தெரியாமல் இங்கே வேங்காந்தெரு வாசிகள் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்த கவுன்சிலர் திரு சரவணன் அண்ணன் அவர்கள்ட்ட போயிட்டு நாங்கள் இதை பற்றி சொன்னோம். அவங்க உடனே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி எப்படி என்னங்கிறத பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டையே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இது மாதிரி ஒரு வருஷமாக உங்களுக்கு குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குன்னுட்டு பசங்க போக முடியல, வர முடியல. மாவரைக்குள்ளே வீட்டு ஜன்னல் வழியாக பிடிச்சி இழுக்கிறது, வடை இதெல்லாம் எதாவது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. குரங்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. எங்கேயும் யாரையும் ஸ்கூலுக்கு போகிற பசங்களை பக்கத்துலேயே காமராஜ் ஸ்கூல் இருக்குது. அதனால் பழனி அண்ணான்றவர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க சொன்ன உடனே நகராட்சிக்கு கமிஷனருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தேன். அவங்க என்னுடைய டிபார்ட்மெண்ட் இல்லை இதுன்ட்டாங்க. உடனே சரி அடுத்தது என்ன பண்ணணுன்னொடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தோடனே அவங்க போனேன். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போனவுடனே அவங்க என்ன பிரச்சனைங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் குரங்கு இது மாதிரி இது பண்ணுதுன்னொடனே சரி ரைட்டு வரங்கன்னுட்டு சொல்லிவிட்டு உடனே லெட்டர் எழுதி கொடுத்தோன்னே ஒரு 2 நாள் கழித்து உடனே வந்தாங்க. பார்த்துட்டு ஏரியாவை பார்த்துட்டு உடனே போய் கூண்டெல்லாம் எடுத்துகிட்டு வச்சாங்க. கூண்டு வச்சு ஒரு 15 நாள் 20 நாள் எங்களை தீனி வாங்கி போட சொன்னாங்க. பழம், வாழைப்பழம், மல்லாட்டை இதெல்லாம் போட்டோம். அப்படி போட்டிருக்குள்ள டெய்லி வர்றது இந்த குரங்கு கூண்டில் ஏறி சாப்பிட்றது போகிறது வர்றதுன்னு அப்படி இது ஒரு மாத காலம் அப்படியே பழக்கப்பட்டவுடனே இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு எல்லோரும் வந்தாங்க. இன்றைக்கி குரங்கு எல்லாம் பிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டீமு பிடிச்சாச்சு. அது ஒரு 10 4 5 குரங்கு இருக்குது. அடுத்து ரெண்டாவது ஒரு டீம் வந்துச்சு. அந்த டீமையும் பிடிச்சிட்டாங்க. குரங்கு தனித்தனியாக வச்சு வனக்கு பகுதியில் வேப்பூர் காட்டில் கொண்டு விட போகிறாங்க. இதை நல்லபடியாக பிடிச்சி கொடுத்துருக்காங்க. எந்த குரங்குக்கும் காயங்கையும் அடிப்படவில்லை. இப்போ இந்த மாடியிலேருந்து கீழே இறக்கி அவங்க வண்டியில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. இன்னொன்று, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ரெஸ்பான்ஸ் நீங்கள் அங்கே போயிட்டு டீல் பண்ணும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு? பரவாயில்ல, நம்ம எதிர்பார்க்க பொதுமக்கள் போனால் கூட அந்த ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க போலருக்கு. நம்மளுக்குன்னு இல்லை, பொதுமக்கள் போனாலும் அந்த ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க போலருக்கு. ஏன்னா நம்ம லெட்டர் பேரில் கொடுத்தோம், அவ்வளோதான். ஒரு கட்சி கவுன்சிலருன்றதுனால ஒரு லெட்டர் பேரில் கொடுத்தோம். இதே பொதுமக்கள் போய் கொடுத்தாலும் அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நல்லபடியாக தான் நம்ம லெட்டர் பேடை கூட சரியாக பார்க்கல. என்ன பிரச்சனைன்னு தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. சொன்னது மாதிரி அதுக்கப்புறம் தான் நம்ம லெட்டர் பேரில் பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி ரைட்டு ஓகே செஞ்சு கொடுக்குறாங்கன்ட்டு வந்தாங்க. ஏன்னா கவர்மெண்ட்னாலே ஸ்லோவாக இருக்குது அப்படி இப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு இது இருக்குது. ஆனால் அவங்களுக்கு போனோன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதான் ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி வேறு அரசு இருந்துச்சுல்ல, அது பொறுமையாக தான் இருந்துச்சு. இப்போ வந்திருக்கிற அரசு துடிப்பாக செழிப்பாக நடந்துகிட்டு இருக்குது. எந்த மக்களை கேட்டாலும் எந்த இடத்துல போயிட்டாலும் உடனே குறை தீர்க்கப்படுது. எங்கள் நகர செயலாளர் சேர்மன் அவர்கிட்ட போய் சொன்னேன், இது மாதிரி குரங்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது சார்னு. உடனே எங்கள் நகர செயலாளர்கிட்ட சொன்னேன், செந்தில்குமார் சார்கிட்ட சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னார், உடனே வனத்துறைக்கு அவர் ஒரு கடிதம் எழுதினார். அந்த வனத்துறை அதிகாரி ஃபாரஸ்ட் அதிகாரி பேரும் செந்தில்குமார் வரும். அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதினோன்னா உடனே அடுத்த கட்டம் உடனே வேலை நடக்குது. நீங்கள் முன்னாடி இருந்த அரசை பற்றி சொல்லலாம் பொறுமையாக நடந்துச்சுன்னு. இப்போ இருக்கிற அரசு சொன்ன அடுத்த நிமிஷம் வேலை நடக்குது. இப்போ வேங்காந்தூர்லேருந்து அவங்க பழனிசாரி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு 10-15 நாள் 20 நாள் கிட்டத்தட்ட ஆச்சு. அடுத்து உடனே வந்தோடனே வேலை நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இவ்வளோ 20 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த கூண்டை வச்ச உடனே வேலையை முடிச்சிட்டோம். அந்த கூண்டுக்குள்ளே குரங்கு பழகணுன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் டெய்லி ஒரு மாதம் காலத்தான், ஒரு மாதம் ஆச்சே தவிர இல்லைன்னா எங்களுக்கு வேலையை முடிஞ்சிருக்கும். சொன்ன அடுத்த நாள் உடனே அரசு வேலை நடக்குது. அடுத்ததாக வேங்காந்தரு பொதுமக்கள்கிட்ட இந்த குரங்கால எப்படிலாம் அவங்க அவதிப்பட்டாங்கங்கிறத பற்றி அவங்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அது தொடர்ந்து ஒரு 2-3 மாதமாக ரொம்ப நாளுக்கு நாள் தொந்தரவு அதிகமாக இருந்தது. மாடி பக்கமே வர முடியல, குழந்தைங்க மாடிக்கு வர முடியல, மாடியில் ஒரு பொருள் காய வைக்க முடியல, வீடுங்களில் கதவு திறந்து வைக்க முடியல. அந்தமாரி ரொம்ப பிரச்சனைகள். ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் பக்கத்தால் இருக்குது, பள்ளிக்கூடமும் பக்கத்தால் இருக்குது. காமராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்கிறது பக்கத்தால் இருக்குது. அதனாலேயும் ரொம்ப பசங்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. அதனால் அதை நாங்கள் நடவடிக்கை எடுத்து உடனே அதை பிடிச்சி எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதுமாரி நல்ல மாதிரியாக எங்களுக்கு பிடிச்சி கொடுத்து எங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்குது. இது எவ்வளோ நாள் ஆச்சு இதை பிடிக்கிறதுக்கு? என்ன மாதிரியான அவங்க ஸ்டெப்பெல்லாம் எடுத்தாங்கங்கிறத பற்றி கொஞ்சம் நீங்கள். இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த கூண்டு வச்சுட்டு போனாங்க. அதுக்கு நாங்கள் அந்த பழங்கள், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டு அதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தினோம். அது அப்புறம் நாளடைவில் பழகிடுச்சு. உள்ளே போய் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு பழகிட்டு இருந்தது. அப்புறம் இன்று காலைல தான் இதுமாரி ஒரு 5 மணி இருக்கும், விடிய கிளம்புற அதை வெயிட் பண்ணி எங்களுக்கு பிடிச்சி கொடுத்துட்டாங்க. எங்கள் கவுன்சிலர் எதாக இருந்தாலும் உடனே நடவடிக்கை எடுக்கிறாரு. துரித நடவடிக்கை, எந்த லேட்டாகவும் ஆகலை.
ரெண்டாவது புஷ்பராஜ் மூலிமா அவர் வனத்துறை அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவர் உடனே இறங்கி துரித நடவடிக்கை எடுத்தார். சிறப்பான முறையில் செஞ்சாங்க. எங்கள் கவுன்சிலர் எந்த குறையும் சொல்ல முடியாது. எடுத்த வேகத்துக்கு எந்த நடவடிக்கை உடனே அதிரடி நடவடிக்கை நடக்குது. அதாவது அரசுனாலே பொறுமையாக தான் டீல் பண்ணுவாங்க இப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து மக்கள்கிட்ட இருந்தது. ஆனால் அதெல்லாம் உடச்சி இன்றைக்கி வந்து அரசுகிட்ட போய் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா உடனே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இன்றைக்கி நிலைமை வந்து மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு உண்டு. அதுக்கு நம்ம சரியான இடத்துல போயிட்டு நம்ம சரியான கம்ப்ளைண்ட் நம்ம கொடுத்தோன்னா கண்டிப்பாக அதுக்கான தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பல விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து கொண்டு போய் நாங்கள் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.